லவ் மேல வீட்ல சொல்லிட்டியா? வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ நானும் ஃப்ரெண்டு தான். ஓகே. அப்பா ஃப்ரெண்டு வந்துருக்கு. வாப்பா வாப்பா. ஆண்டி. வாங்க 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 வாங்க. மாமாவோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஓ, கதை அப்படி போதா? தப்பாச்சே. ஐயோ தாத்தா, அது மாமாவோட ஃப்ரெண்ட் இல்ல, அது மாமாவோட பொண்டாட்டி. யாரா சொல்றது? எனக்கு தான் தெரியுமே. டெய்லியும் நைட்டு வீடியோ கால் பேசுவாரா? அதுல சாப்பிட்டியா பொண்டாட்டி, தூங்குனியா பொண்டாட்டி, என்ன பண்ற பொண்டாட்டி அப்படின்னு கேட்பாரு. நான் பாப்பேன். அவனை வச்சு நீ வீடியோ கால் பேச தப்பா போச்சு. என்ன மாமா ஓகேவா? குட்டி பையன் கோத்து விட்டானே. ஏய், வந்துட்டேன். படிக்க